வந்து 2012ல ராஜஸ்தான் உள்ள ஜோத்பூர் அப்படிங்கிற ஊர்ல வந்து ஒரு வித்தியாசமான சத்தம் கேக்குது. அந்த சத்தத்த வந்து அந்த ஜோத்பூர்ல உள்ள மக்கள் எல்லாருக்கும் ஜவ்வ கிழிக்கிற அளவுக்கு அந்த சத்தம் கேக்குது. அது என்ன சத்தம்? அது எங்கேருந்து வந்துச்சு? எப்படி வந்துச்சு? அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்படி இந்த ஜோத்பூர்ல வந்து இந்த 2012 வந்து சத்தம் கேட்கக்குள்ள வந்து 2012ல வந்து உலகம் அழிய போகுது அப்படிங்கிற ஒரு ஃபேக் நியூஸ் வந்து உலகம் ஃபுல்லாவே பரவிட்டு இருந்துச்சு. அதனால ஜோத்பூர்ல உள்ள மக்கள் மட்டும் இல்ல, இந்தியாவுல உள்ள மக்கள், உலகத்துல உள்ள எல்லாருமே வந்து இது வந்து உலகம் அழியறதுக்கான ஒரு ஸ்டெப் தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த உலகத்துல வந்து இந்த மிஸ்ட்ரி அப்படின்னு சொன்னாக்கா, அது மில்லியன்ஸ் ஆஃப் மிஸ்ட்ரீஸ் வந்து நெறைய இருக்குது. அதுல வந்து அந்த மிஸ்ட்ரீஸ்லாம் வந்து ஏன் நடக்குது? எப்படி நடக்குது? எங்க நடக்குது? எதனால நடக்குது? அதனால ஏதாவது டேமேஜ் ஆகுமா? அப்படிங்கிறது இதுவரைக்கும் ஆன்சர் கிடைக்காத மிஸ்ட்ரியாவே இருக்குது. அதுல வந்து ஒரு 10% மிஸ்டேக்ஸ் மட்டும் தான் இதுவரைக்குமே ஆன்சர். அதுவும் வந்து உறுதியான ஆன்சர்ஸ் இதுவரைக்கும் கிடைக்கல. அந்த மாரி இது மிஸ்டியான பில்டிங்ஸா இருக்கட்டும், மிஸ்டியான இடமா இருக்கட்டும், இதனால எங்கேருந்து வந்துச்சு? எப்படி இந்த பில்டிங்ஸ்லாம் கட்டுனாங்க? அப்படிங்கிற மிஸ்ட்ரியும் இதுவரைக்கும் தீராத மிஸ்ட்ரியா இருக்குது. அப்படி உள்ள தீர்க்க முடியாத மிஸ்ட்ரியில ஒண்ணு தான் இந்த ராஜஸ்தான் ஜோத்பூர்ல கேட்ட சத்தம். இந்த சத்தத்த பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ராஜஸ்தான் ஜோ ராஜஸ்தான்ல ஜோத்பூர் அப்படிங்கிற ஒரு பெரிய ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு வந்து ஏகப்பட்ட டூரிஸ்ட் வந்து வருவாங்க. ஒரு நாளைக்கு வந்து ஆயிரக்கணக்கான டூரிஸ்ட் வந்து வருவாங்க. அந்த ஊரோட அழகை பார்க்கறதுக்காகவே வேற வேற நாட்டிலேருந்து ஏகப்பட்ட டூரிஸ்ட் வந்து வந்துகிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த கோவிட் டைம்ல வந்து எந்த டூரிஸ்டும் அவ்வளவா வரதில்ல. அந்த சொந்த ஊர் மக்கள் மட்டும் தான் அங்க இருக்காங்க. இப்படி அந்த ஜோத்பூர்ல வந்து 2012ல வந்து 2012 டிசம்பர் 18ஆம் தேதி வந்து எப்பவும் போல அந்த நாள் இருக்குது. எல்லாரும் வந்து அவங்கவங்க வேலைய பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்ட்டா காலையில 11:25க்கு வந்து ஒரு பெரிய சத்தங்க காதையே கிழிக்கிற அளவுக்கு அந்த சத்தம் இருக்குது. இந்த சத்தத்த கேட்டு நெறைய பேருக்கு வந்து காது ஜவ்வு கிழிஞ்சு ரத்தமே வந்துருச்சு. இந்த சத்தத்த கேட்டு வந்து நெறைய பேர் எல்லாம் பயந்துட்டாங்க. ஒரு ஒரு சைட் அப்பலேருந்து வந்து அங்க அந்த சத்தம் கேட்ட கொஞ்ச நேரம் வந்து அங்க வந்து வேலை செஞ்ச எல்லாருமே வந்து அங்க அவங்கவங்க வேலைய போட்டு எல்லாம் இது எங்க இது வந்துச்சு? எப்படி வந்துச்சு? அப்படின்னு தேட ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ஆள் இந்த அங்க வந்து ராணுவ முகாம் வந்து பக்கத்திலேயே இருக்குது. அதனால அங்க ஏதாவது ஒரு ஏதாவது விபத்து நடந்திருக்குமா? அப்படின்ட்டு நெறைய பேர் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஃப்ளைட் வந்து ரொம்ப ஹைட் கம்மியில பறந்துரும். அதனால சத்தம் கேட்டுருக்கும் அப்படின்ட்டு நெறைய பேர் சொல்றாங்க. ஆனா ஃப்ளைட் வந்து பறந்துச்சுனாக்கா, ஒரு 5 நிமிஷத்தாச்சும் நம்ம கண்ணுக்கு தெரியிற அளவுக்கு அந்த ஃப்ளைட் இருக்கும். ஆனா வந்து இது வந்து சுத்தமா அந்த கண்ணுக்கே தெரியல. ஒருவேள சூப்பர் சோனிக் ஃப்ளைட் ஏதாவது பறக்குதா அப்படின்ட்டு நெறைய பேர் வந்து பேசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சூப்பர் சோனிக் ஃப்ளைட் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு இடியே இடிக்குது அப்படின்னாக்கா, நமக்கு வந்து இடியோட வெளிச்சம் தான் ஃபர்ஸ்ட்டு தெரியும். அதுக்கப்புறம் தான் அந்த இடியோட சத்தம் கேட்கும். அந்த மாரி வந்து லைட் அளவுக்கு ஸ்பீடா போற ஃப்ளைட்டுக்கு பேர் தான் சூப்பர் சோனிக் ஃப்ளைட். இந்த மாரி ஏதாவது ஃப்ளைட் வந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் சொல்றாங்க. இந்த ஃப்ளைட்ல எதனால சத்தம் வருது அப்படின்னாக்கா, அது வந்து காத்தே கிழிச்சுக்கிட்டு போற அளவுக்கு அந்த அளவுக்கு லைட் ஸ்பீடுக்கு போகும். அதனால இந்த ஃப்ளைட்ல வந்து ஏகப்பட்ட சத்தம் கேட்கும். அப்படின்றனால வந்து இந்த ஃப்ளைட் வந்து போயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒருவேள அது மாயன் காலண்டர் பார்க்குற வேலையா அப்படிங்கிறது நெறைய பேர் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாம, இந்த ராஜஸ்தான்ல வந்து ஒரு பெரிய அரண்மனை இருக்கு. அந்த அரண்மனை ஒரு ஹாரர் மிஸ்ட்ரியாவே இந்த நாள் வரைக்கும் இருக்கு. அந்த ஹாரர் மிஸ்ட்ரி வந்து இன்னொரு வீடியோல நான் எக்ஸ்பிளைன்டா சொல்றேன். ஒருவேள அந்த அரண்மனையினால இந்த ஏதாவது சத்தம் வந்திருக்குமா? அங்கேயே ஏதாவது சத்தம் கேட்குமா அப்படின்னு நெறைய பேர் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்க ராணுவ முகாம் போயிட்டு, ராணுவ மக்கள் தொடர்பு அதிகாரிகிட்ட போயிட்டு, இந்த மாரி எங்களுக்கு ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு. அதனால நெறைய பேருக்கு காது ஜவ்வும் இருந்துச்சு. எங்களுக்கே ஒரு செகண்டுக்கு வந்து காது வந்து இன்னும் வந்து அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாரி இருக்கு. அதனால இங்க ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படின்னு போயிட்டு கேட்கறாங்க. ஆனா இங்க அங்க உள்ள ஆபீசர் வந்து, இங்க எந்த ஆக்சிடென்ட் நடக்கல. உங்களுக்கு வேற ஏன் சத்தம் கேட்டுருக்கும்? வேற ஏதாவது சத்தம் கேட்டுருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃப்ளைட் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் அடிச்சு, இந்த மாரி ஏதாவது ஃப்ளைட் ரொம்ப ஹைட் கம்மியில பறந்துச்சா, இல்ல சூப்பர் சோனிக் ஃப்ளைட் ஏதாவது பறந்துச்சா அப்படின்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்ட்டு கேட்கறாங்க. ஆனா அங்க வந்து எந்த ஃப்ளைட்டுமே பறக்கல. சூப்பர் சோனிக் ஃப்ளைட் இதுவரைக்கும் எதுவும் பறக்கல. இன்னைக்கு ஃபுல்லா எந்த ஃப்ளைட்டும் அந்த பக்கம் போவாது. இன்னைக்கு ஃபுல்லா ஃப்ளைட் சத்தம் கேட்கறதுக்கு சான்ஸே இல்ல அப்படின்ட்டு அங்க சொல்ட்டாங்க. சரி ராணுவத்துல எந்த ஆக்சிடென்ட் நடக்கல. ஃப்ளைட் எதுவும் பறக்கல. சூப்பர் சோனிக் ஃப்ளைட் எதுவும் நடக்கல. எதுவும் பறக்கல. ராஜஸ்தான் அந்த கோட்டைக்கு பதிலா நேரா போய் பயந்துட்டு அங்கேயும் இந்த சத்தம் கேட்டிருக்கா அப்படின்ட்டு இவங்களே ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த மாயன் காலண்டர் பக்கம் வந்து எல்லாம் கிளம்பிட்டாங்க. மாயன் காலண்டர் என்ன அப்படின்னாக்கா, அது வந்து சொல்லிட்டே போனா அது வந்து அத பத்தி சொன்னாக்கா அந்த வீடியோ வந்து ஒரு 40 நிமிஷம், 50 நிமிஷம் கூட போலாம். அந்த அளவுக்கு அதுல வந்து மாயன் காலண்டர் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. அத பத்தி சொல்லணும்னாக்கா 1 மணி நேரம் கூட பத்தாது. அத தாண்டியே சொல்லிட்டு இருக்கலாம். மாயன் காலம் பத்தி உங்களுக்கு இன்னொரு வீடியோல வந்து எக்ஸ்பிளைன்டா சொல்றேன். இப்போ வந்து மாயன் காலண்டர் வந்து 2012 டிசம்பர் 21ஆம் தேதி வந்து உலகம் அழிய போறதா வந்து மாயன் காலண்டர் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த 2012ல வந்து இந்த மாயன் காலண்டர் கேள்விப்பட்டு 2012 அப்படின்னு ஒரு ஹாலிவுட்டும் எடுத்து அதுக்கு ரிலீஸும் பண்ணாங்க. இந்த ஹாலிவுட் பார்த்ததுக்கு அப்புறமும் நெறைய பேர் பயந்துட்டு இருந்தாங்க. ஒருவேள 2012ல வந்து உலகம் அழிஞ்சிரும் அப்படின்ட்டு. ஏகப்பட்ட பேர் வந்து பயந்துட்டு இருந்தாங்க. ஒருவேள அந்த மாயன் காலண்டர் வேலையா தான் இருக்கும். இப்ப டிசம்பர் 18ஆம் தேதி சத்தம் கேட்டிருக்குது. டிசம்பர் 21ஆம் தேதி உலகம் அழிய போறதா அந்த மாயன் காலண்டர் சொல்லியிருக்காங்க. இன்னும் 3 நாள் தான் இருக்குது. அதனால உலகம் அழியறதுக்கான ஸ்டெப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் வந்து ஒரு முடிவு பண்ணி பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. உலகம் அழிய தான் போகுது அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இந்த மாயன் காலம் வந்து நம்பாதவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா,
இந்தியாவுல வந்து ஏதாவது அணு ஆயுத சோதனை பண்ணியிருப்பாங்க. அதனால வந்து சத்தம் கேட்டுருக்கலாம் அப்படின்ட்டு நெறைய பேர் சொல்றாங்க. ஆனா இந்தியா வந்து அந்த அந்த இந்த விஷயத்த வந்து மறுத்துருச்சு. நாங்க இந்தியாவுல வந்து எந்த அணு ஆயுத சோதனையும் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப உலகத்துல வந்து ஏகப்பட்ட நாட்டுல வந்து அணு ஆயுதம் வந்து இருக்குது. ஆனா எந்த நாட்டிலயும் வந்து சோதனை பண்ண மாட்டாங்க. அப்படி சோதனை பண்ணா அது பெரிய ரிஸ்க்கு. இப்படி சோதனை பண்றது வந்து அமெரிக்கா மட்டும் தான். இதுல சோதனை பண்ணா என்ன ரிஸ்க் அப்படிங்கிறது வந்து இப்ப ஹிரோஷிமா, நாகசாகில எப்படி ஒரு பெரிய விபத்து நடந்துச்சோ, அதே மாரி தான் அந்த அணு ஆயுத சோதனை பண்ணி ஏதாவது ஃபெயிலியர் ஆனுச்சுன்னா, அந்த விபத்து நடக்கும். ஹிரோஷிமா, நாக பத்தி கேள்விப்படாத ஆளுங்களே கிடையாது. அதனால அங்க என்ன நடந்துச்சோ அப்படிங்கிறது வந்து அப்படிங்கிற பயம் வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து அணு ஆயுத சோதனை பண்ண உள்ள கண்டிப்பா இருக்கும். அதனால வந்து இந்தியா வந்து இந்த சோதனைய பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு மறுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து ஏதாவது இவங்க வந்து அணு ஆயுதத்த வச்சு அணு ஆயுத பாதுகாப்பா சோதனை பண்ற மாரி ஒரு டெக்னாலஜி கண்டுபிடிச்சு அத வந்து மின் உற்பத்திக்காக வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இவங்க வந்து பொய் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கும் வந்து இந்தியன் கவர்ன்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் அந்த டெக்னாலஜி அந்த மாரி பாதுகாப்பா யூஸ் பண்ண டெக்னாலஜி இதுவரைக்கும் யாருமே கண்டுபிடிக்கல. இத ஃபியூச்சர்ல கண்டுபிடிக்கணும்னாலும் ஒரு 20, 30 வருஷம் வந்து தாண்டி போகும். அதனால இப்போதைக்கு வந்து நான் பாதுகாப்பா கண்டுபிடிக்கிற சோதனை பண்ற டெக்னாலஜி இதுவரைக்கும் எந்த நாட்டிலுமே கிடையாது. அப்படின்ட்டு அதுக்கும் வந்து மறுப்பு சொல்ட்டாங்க. இந்த சம்பவம் நடந்தது பர்ட்டிகுலர் டைம்ல இருந்து இந்தியா ஃபுல்லா வந்து ரொம்ப நேரம் வந்து கரண்ட் கட் வந்து இருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டுல வர அன்னைக்கு வந்து அந்த 11:25ல இருந்து கரெக்ட்டா 16 மணி நேரம் வந்து கரண்ட் கட் ஆச்சு. ஒரு வேள வந்து இவங்க மின் உற்பத்திக்காக வந்து ஏதாவது ரகசிய சோதனை பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்திய மக்கள் வந்து ஏகப்பட்ட பேர் பேசியிருந்தாங்க. ஆனா இந்தியன் கவர்ன்மெண்ட் எதுக்கும் மறுப்பு சொல்லியிருக்காங்க. நாங்க எந்த எந்த விதமான ரகசிய சோதனை பண்ணல. இந்த சத்தம் வந்து இதுவரைக்கும் மிஸ்டியாவே இருக்குது. இது வந்து இந்தியன் கவர்ன்மெண்ட்லேருந்து எந்த ஒரு சோதனையும் பண்ணதுக்காகவும், எந்த ரகசிய சோதனையிலேருந்து வந்த சத்தம் கிடையாது. எந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்த சோதனை சத்தமும் இது கிடையாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு மர்மமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த ஜோத்பூர்ல கேட்ட சத்தம் வந்து ரொம்ப ரொம்ப தூரம் கேட்கல. அந்த ஜோத்பூர்லேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் சுற்றளவு மட்டும் தான் சத்தம் கேட்டுருக்குது. இப்ப நமக்கு வந்து ஒரு இடி விழுதுனாலே அப்படின்னாக்கா, ஒரு சின்னதா இடி விழுந்து சத்தம் கேட்டுச்சு அப்படின்னாக்கா, அது 200, 250 கிலோமீட்டருக்கு அந்த விழுற இடியா இருக்கும். இப்ப நம்ம கன்னியாகுமரியில இருக்கோம்னாக்கா, சென்னையில உள்ள விழுற இடி கூட நமக்கு வந்து தெளிவா ஓரளவுக்கு கேட்கும். அந்த அளவுக்கு வந்து சத்தம் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப டிராவல் ஆயிட்டு வரும். இந்த மாரி வானத்துல ஏதாவது சத்தம் கேட்டுச்சுனாக்கா. ஆனா இந்த சத்தம் வந்து வெறும் 60 கிலோமீட்டர் சுத்தளவு மட்டும் தான் கேட்டுருக்கு. ஆனா இந்த 60 கிலோமீட்டருக்குள்ள கூட சத்தம் கம்மியா கேட்கல. காத கழிச்சு ஜவ்வுலேருந்து ரத்தம் வர அளவுக்கு இந்த சத்தம் கேட்டுருக்குது. அதனால சத்தம் வந்து எங்கேருந்து வந்துச்சு? எதனால வந்துச்சு? எப்படி வந்துச்சு? இந்த சத்தத்தினால ஏதாவது இதுவரைக்கும் ஏதாவது டேமேஜ் ஆயிருக்குதா? இந்த சத்தத்தினால வந்து ஏதாவது ஃபியூச்சர்ல வந்து ஏதாவது பெரிய டிசாஸ்டர் வருமா? அப்படின்ட்டு நெறைய பேர் இதுவரைக்குமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஃபியூச்சர் டிசாஸ்டர் வந்து கொரோனா வந்து கணக்குல சேர்க்க முடியாது. ஏன்னா கொரோனா வந்து நம்ம இந்தியாவுல கிரியேட் ஆவல. சைனாவுல கிரியேட் ஆனுச்சு. இந்த சைனால கிரியேட் ஆன கொரோனா வந்து இது வந்து நேச்சுரலா கிரியேட் ஆவல. இவங்க வந்து சைனாவுல வந்து பயோவார் வந்து கிரியேட் பண்ண பார்த்துருக்காங்க. ஆனா இது வந்து சைனாலயே அஃபெக்ட் ஆயிடுச்சு. அதனால வந்து இது வந்து உலகம் ஃபுல்லா பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சைனா தான் அவங்க நாட்டுல உள்ள ஆளுங்கள வந்து கொரோனால அஃபெக்ட் ஆன ஆளுங்கள வந்து மத்த நாட்டுக்கு வந்து அனுப்பிச்சு பயோவார் மாரி பண்ணி இப்ப நான் உலக நாட்டையே வந்து ஆட்டி படைச்சுட்டு இருக்காங்க. ஆனா இப்ப சைனால வந்து எல்லாம் கியூர் ஆயிடுச்சு. அவங்க என்ன மருந்து கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது தெரியல. இது வந்து இன்னொரு வீடியோ வந்து எக்ஸ்பிளைனா சொல்றேன். இந்த சத்தம் வந்து எதனால வந்துச்சு அப்படிங்கிறது வந்து இதுவரைக்கும் மிஸ்டியா இருக்குது. ஓகே இன்னைக்கான வீடியோ முடிச்சு. இந்த வீடியோ புடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. ஓகே பை.